வெல்கம் டு மீனாவின் கைமணம். இன்றைக்கி லஞ்ச் மெனு எங்கள் வீட்டில் சூடான சாதத்துக்கு பாசிப்பருப்பு கொஞ்சம் வாழைத்தண்டு கூட்டு மாதிரி தான் பண்ணியிருந்தேன். நார்ச்சத்து மிக்கது, வாரத்துக்கு 2 முறை சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி தோசைக்கணும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கூட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட கடலப்பருப்பு, மல்லிப்பொடி, கடுகு, வெந்தயப்பொடி, புளி, கொஞ்சம் பாவக்காய் தொக்கு மாதிரி தான் பண்ணியிருந்தேன். பாவக்காய், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பெரிய வெங்காயம் சேர்த்துருந்தேன். பாவக்காவை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு நான் வந்து கடலைப்பருப்பு மிளகாவத்தலையும் அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் நல்லா போட்டுட்டு கடுகு, வெந்தயம் பொடிச்சதையும் போட்டு கொஞ்சம் மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருந்தேன் நான். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த உரப்பே போதுமானது. கூட வத்தல், மிளகா வத்தலும் அந்த கடலைப்பருப்பையும் 1-2 குறப்பாக போட்டிருந்தேன். அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பாவக்காவையும் கொஞ்சம் 1-2 அரைச்சிட்டு கொஞ்சம் எண்ணெய் தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு போதும். நான் இந்த மாதிரி தான் தொக்கு பண்ணி வச்சுருந்தேன். தொக்கு பண்ணி நல்ல தொக்கு வரவுமே அதை ஆற வச்சுட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 முறை சேர்த்துக்கோங்க. பாவக்காய், இந்த துவப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாம் வாரத்துக்கு சேர்த்துக்கோங்க. அந்த ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் எடுத்து வச்சுட்டு அந்த தொக்கை எடுத்து வச்சுட்டு அந்த சட்டியில் கொஞ்சம் சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு இந்த கூட்டையும் வச்சு கொடுத்தேன். விரும்பி சாப்பிட்டாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மீனாவின் கைமணத்தை கொஞ்சம் ஹைப் பண்ணிவிட்டு என்கரேஜ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.